அம்மே இங்க என்னடா பண்ற? ஐயா ஆமா சரி அதெல்லாம் விடு. என் ட்ரெஸ் எப்படி இருக்கு? இந்த லாக்டவுனில் எப்படி உனக்கு அமௌண்ட் எல்லாம் புது ட்ரெஸ்ஸு? அதுவா, நான் லாஸ்ட் டைம் பர்ச்சேஸ் பண்ணதுல 100% கேஷ்பேக் கிடைச்சது. அதை வச்சு திரும்ப பர்ச்சேஸ் பண்ணிட்டேன். ஏதோ கேட்டேன்னு இப்படிலாம் போய் சொல்லலாமா? கேஷ்பேக்கு அதுவும் 100%. அடப்போமா. உன்கிட்ட உண்மையை தான் சொல்றேன். உன்கிட்ட போய் சொல்வேனா? ஐயோ கொச்சுக்கிட்டாலோ. சரி எனக்கு ஒரே டைம் புரியுற மாதிரி எக்ஸ்பிளைன் பண்ணுறியா? சரி ஓகே, ஃபுல்லா எக்ஸ்பிளைன் பண்றேன், நல்லா கேட்டுக்கோ. இதான் ஸ்பார்க் ரெடி மொபைல் ஆப். இதை இன்ஸ்டால் பண்ணிக்கோ. அதுக்கப்புறம் உன்னோட ஃபேஸ்புக் ஆர் ஜிமெயில வச்சு ஃப்ரீ அக்கவுண்ட் கிரியேட் பண்ணி. இப்போ பக்கத்துல இருக்க ஷாப்ஸ் எல்லாமே டிஸ்ப்ளே ஆகும். இப்போ ஒரு பொருள் வாங்கினேன்னா கண்டிப்பா பில் வாங்குவல. அந்த பில்ல இந்த ஆப்ல அப்லோட் பண்ணாலே போதும். உன்னோட கேஷ்பேக் உன்னோட வாலெட்ல ஆட் ஆயிரும். அது மட்டும் இல்லாம பர்ச்சேஸாவும் பண்ணிக்கலாம், அக்கவுண்ட்க்கு ட்ரான்ஸ்ஃபர் கூட பண்ணிக்கலாம். செம ஆப்பா இருக்கே. இதுல வேற என்ன ஆப்ஷன்ஸ்லாம் இருக்கு? அப்படி கேளு சொல்றேன். இதுல ஸ்கில்லஸ் ஆப்ஷனை கிளிக் பண்ணி உனக்கு தேவையான மெக்கானிக், எலக்ட்ரிஷியனை கான்டாக்ட் பண்ணி அவங்க கிட்ட சர்வீஸ் கூட வாங்கிக்கலாம். அப்புறம் டாக்டர்ஸ், டிராவல்ஸ், அது இல்லாம இன்சூரன்ஸ் கூட நம்ம ஸ்பார்க் ரெடி மொபைல் ஆப்ல இருக்கு. அலாவுதீன் அற்புதம் விளக்கும் மாதிரி நம்ம இருக்கிற இடத்துல இருந்தே எல்லாருமே பண்ணிக்கலாம். ஆமா அதேதான். இதெல்லாம் பண்ணணும்னா முதல்ல எனக்கு வேலை வேணும். இதுல ஜாப்ஸும் இருக்கு. ஜாப்ஸ் ஆப்ஷனை கிளிக் பண்ணி உனக்கு பிடிச்ச ஜாப்ஸ்க்கு அப்ளை பண்ணிக்கோ. என்னம்மா ஒரு ஆப்ல இவ்வளவு பெனிஃபிட்ஸா? ஆமா இந்த ஆப் பிளே ஸ்டோர்ல இருக்கா? ஓ இருக்கே. இரு நான் இப்பவே டவுன்லோட் பண்றேன். இரு நான் லிங்க் சென்ட் பண்றேன். அதுல போய் டவுன்லோட் பண்ணினா எனக்கு ரெஃபரல் போனஸா 20 rupees நீ பண்ண போற பர்ச்சேஸ்ல இருந்து இன்கமும் கிடைக்கும். என்னம்மா ஆஃபர்ஸ் மேல ஆஃபர்ஸ், கேஷ்பேக் மேல கேஷ்பேக். சரி சீக்கிரம் லிங்க் சென்ட் பண்ணு, டவுன்லோட் பண்றேன். நான் ஆல்ரெடி சென்ட் பண்ணிட்டேன், நீ கிளிக் பண்ணி டவுன்லோட் பண்ணிக்கோ. சரி சரிடா போலாமா? போலாமே.